Hi viewers, welcome back to my channel. இன்றைய வீடியோவில் TDA 7265 ICக்கும் TDA 7294 ICக்குமான ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம். TDA 7294 IC வந்து 100 watts PMPO மற்றும் TDA 7265 50 watts PMPO வரைக்கும் அவுட்புட் எடுத்துக்கலாம். PMPO மற்றும் RMS இரண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கிறது. PMPO என்றால் பீக் மியூசிக்கல் பவர் அவுட்புட் மற்றும் RMS என்றால் ரூட் மீன் ஸ்கொயர். இது TDA 7294 IC போர்டு. டபுள் ஐசி இருக்குது. 100+100 watts PMPO ஸ்டீரியோ போர்டு. இதை நம்மக்கிட்ட இருக்கிற ஆம்பிளிஃபயரில் கனெக்ட் பண்ணி சவுண்ட் டெஸ்ட் பார்க்கலாம். இதுக்காக நம்ம 2 ஆம்பிளிஃபயரை பயன்படுத்த போகிறோம். பேஸ்டபிள் போர்டு மற்றும் பென்ட்ரைவ் போர்டு வந்து 2 ஆம்பிளிஃபயர்லையுமே வந்து சேம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபயருக்குள்ளே ஆல்ரெடி 50+50 watts PMPO வரை வெளிப்படுத்தக்கூடிய TDA 7265 டபுள் ஐசி ஸ்டீரியோ போர்டு பயன்படுத்தியிருக்கோம். சவுண்ட் டெஸ்ட் பார்க்கலாம். எது பெஸ்ட்டுன்னு நீங்களே கண்டுபிடிங்க.